हाय फ्रेंड्स एपड़ी नल्ला वेलकम टू एसके सत्या समयल ना और गुरुम से अम पे वो नंदवन गुरुमानुवा अद्क ना सोल पनीर वो कपलो कैरट और बीनस उंगे एन कायो सेतकल नहीं पचपटी पटकल अदक उल इतक ना पे काम केमिका तक वेग वे अरे वचर पच मिगू मलियल पुदीन करवेपिल अद अरे वचर ना इवेद पच मिग अरे वचर उरपे मटम इंजी पूंड वे पड़े ना पड़पोद इंजी पूंड रे स्पून पर टी स्पून वो इतना फ्रेश क्रीम और कपू वो मुंद्रि पर्प नल कड़ बदाम पर्प कुछ पर अरे वचर और स्पून अरे वचर इधर पिंच गरम मसाला तूल ताली रे पट रेलका और नालंज ग्राम पटर देवान उपा इतमाकूँ जीरकम परीजीरकम रेलका ना अरे वचर उपसीकूँ सुना कुछ कूड़कूटकल अल्प करेक्टा आना ना कुटर रे पट रे मू ना ग्राम पटे सर वंगा चवंगा चवंग ना तक वी अरे वचर बलारी वाला रे बलारी पटको ना वो 100 ग्राम चवंगा उरी अरे वचर वेग वे अरे वचर एलिए वेग वाला टक टकन गुरुमा रेडी इतक ना चपाती वो विसम से कप गोधर कपकमा इत वूल पड़नों कमिया पड़नों इत वो इरनूरना इत नूर पटा पद उपे ना तर तरी ना पेसेज काम के चपाती की गुरुमा अव अमेसिंग गोधमा पदा पा मैदा पाद गोधमाटकल आना गोधमा कोलो सतपा इं एव सतें पनीर फ्रेश क्रीम नल कड़ पर मुंद्रि पर्प बदाम पर्पर कैरट बीनस कालान एव्वो सत्पर इवो सत पिने कहीफन वे ना नईटू डिन्नर कूड़ा वोकल ना कोल रे कांगी ना कल का मिशन तिरची वचर ना तूसल कल पाटेट तरी मना डिपार्टमेंट वाला कल उड़ेकूँ कलकूट वाणा नहीं मिशन तिरचिकांगप ना गुरु से ओनल का कुछ अगलान पात्रको ना वदक ईसिया एल वेग वो और पत् सेकंड गुरुमा रेडी आदि टाइम दर और एलुमीच पड़ ना पुलिज वचर पुलिप वो तकटर एलुमीच पड़ा कुछ तयु अदा पुलि तयर एचर एलुमीच पड़ोर अगर वीडियो कामिकले ना कामिक தேங்காய் ஊத்தி செய்யங்கப்பா ரொம்ப டேஸ்டா இருக்கும் இல்லனா நெய் ஊத்திக்கலாம் இல்லனா பட்டர் ஊத்திக்கலாம் நான் தேங்காய் தான் ஊத்தி இருக்கேன் செஞ்சு பாருங்க சூப்பரா இருக்கும் இந்த குருமா பிள்ளைகளுக்கு அடிக்கடி நான் செஞ்சு கொடுத்துர்க்கேன் நான் நல்லா சாப்பிடுவாங்க ரெண்டு சப்பாத்தி சாப்பிற இடத்துல நாலு சப்பாத்தி சாப்பிடணும் சரிங்களாப்பா பட்டை கிராம்பு போட்டேன்ப்பா अरे वंगय अदी पूंडप इंजी पू ओर स्पून इधर उरप इंजी पू पच मिगा उरपा वे उरप क நீங்க டால்டால கூட தாளிக்கலாம் இல்லனா பட்டர் ஊத்தி தாளிங்க இல்லனா கடலை ஊத்தி தாளிங்க தேங்காய் ஊத்தி தாளிச்சீங்கனா சூப்பரா இருக்கும் மணமாவும் இருக்கும் நான் இப்ப தேங்காய் தான் ஊத்தி தாளிச்சிருக்கேன் இதுக்கு நான் மல்லி இல புதினா கருவேப்பிலை பச்சை மிளகாய் அந்த விழுக போடுறேன்ப்பா
ऐसा वेग वाला वदकन टाइम टाइम एड़का टक टकल ना वीडियो अभी काम के नहीं इंजी पूंड वंगयम तकमे बॉल पड़ी वरेंडे वर मे अरे अब वदकल उ ना अल्व काम के ना अभी उन्ना काम से ईसी मेतडा वेग वे अभी अरे तलचर सूपर गुरुम इतम पे नंदवन गुरुम उलको पचपटी पेटकल अब ब्रोकोली गुरुम वाला कलर मील मेकर कैरट बीनस वेगत को अंजुष टाइम आगे ऐसा फ्रेशा पड़ेंगे वेग वे रे निषं वद कटो इधर अरे उप रे निम्स वेग तिन्नप फर्स्ट इवे उप इेगटो तनी ऊत वाला वंदा तनी वि उम्मीद कटे वाला कटिया वो तनिया वे तनिया वोकल नदर तक सद अदीना सदा रोम सूपर तुटी सापड़े अगर कटिया पड़ना कटिया वो कटिया वो नचिन साप्टा तुटी सापा नद सूपर गुरुम चपाती की पूरी की दोस की कुछ तनिया वे सब दोस की सूपर ना ना अरे तक सेना तक और तक वेग वे नर तक नम्बर लेमन ऊत्र तय ऊतन तक जास्ती वाणा नम का पड़ोर पनीर पड़ो सीर पनीर वरत पड़वीं वरत पटा रोम एन आरकाम डेरेक्टा पटर सीर एन कुछ लेसा वरत अन्नीर इतको आना देव इग वाले एल ईसिया वेग्रदा बीनस कैरटा कुछ नेर मतबड़ी पनीर काल और रे से वंद ना अरे उल पड़े मुंदरी पर निकल बदाम पर्प ना वोट ऊरा वे तोली अरेप नम्बर तेजा सेतना ऊटनाप नम्बर तनी ऊतिप मिक्स अरेचमला अंत अरे कल तनिया वेस्ट पड़ा अंत कल की तर ग्ला तर ऊपे ग्लास ग्लास ना उप से आना उप का और स्पून कल स्पून पटकें करेक्टा उप नम्बर तय ऊतिप इच्छा ना फ्रेश क्रीम ऊतन तय कर की ना कर ऊतप रे मू ना नम तक उन्दा पटर इन पुल इच्छा लेमन ऊती इको सरपा वाला गुरुमा
செமையாக இருக்கும், செஞ்சு பாருங்கள். இப்போ இது கொதிக்கிட்டேன்னப்பா, அவ்வளோதான் குருமா குதிச்சதுன்னா ரெடி ஆயிடும். எனக்கு சப்பாத்தி பிசைவேனப்பா, ஒரு கப்பு கோதுமை மாவு, சின்ன கப்புக்கு ஒரு கப்பு கொண்டக்கடலை மாவு, ஒரு பிஞ்சு உப்பு, இது தண்ணி தெளித்து பிசைவேனப்பா. இதை பாருங்கப்பா பிசைஞ்சாச்சு. இதில் ஒரு 6 சப்பாத்தி வரும், குட்டி குட்டியாக போட்டால், பெருசாக போட்டால் 4 சப்பாத்தி தான் வரும். சப்பாத்தி போட்டு காமிக்கிறேன்ப்பா. ஒரே ஒரு பிஞ்சு கரம் மசாலா போட்டுப்போம். நான் வீட்டில் தான்ப்பா கரம் மசாலா ரெடி பண்ணுவேன். ஏலக்காய், பட்டை, கிராம்பு, ஏலக்காயும் கிராம்பையும் சம அளவு எடுத்துக்குவேன். பட்டை வந்து 3/4 பங்கு எடுத்து வெறும் வானலை வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த லெமன் ஜூஸ் ஊற்றுவோம். அவ்வளோதான், இறக்குறச்சு தான் நம்ம ஃப்ரெஷ் க்ரீம் ஊற்றி இறக்கணும். ஃப்ரெஷ் க்ரீம் இல்லாட்டாலும் பரவாயில்ல, டேஸ்ட்டு கொஞ்சம் கூட கொடுக்கணும்னாலும் நான் ஃப்ரெஷ் க்ரீம் ஊற்றுறேன். ஃப்ரெஷ் க்ரீம் இல்லாட்டாலும் பரவாயில்ல, அப்படியே இறக்கி பரிமாற வேண்டியதுதான். நான் சப்பாத்தி போட்டு காமிக்கிறேன்ப்பா. காயட்டும்ப்பா, இந்த வரங்க சப்பாத்தி தேய்ச்சிட்டேன். இப்போ எண்ணெய் இல்லாமல் சுடுதேன். வீட்டில் பெரியவங்களுக்கு எண்ணெய் இல்லாமல் சுட்டு கொடுங்க, குட்டீஸ்களுக்கு நெய்யாவது எண்ணெயாவது போட்டு கொடுங்க. என்னப்பா இது ரொம்ப சத்துப்பா, அடுத்த டைமில் பார்த்தீங்கன்னா 7-8 சத்து பிள்ளையில் கிடைக்கும். செஞ்சு கொடுங்க, எல்லாமே நீங்கள் அரைச்சிருக்கிறதுனால உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கும். புதினா, மல்லி இலை, கருவேப்பிலை எல்லாமே நம்ம அரைச்சிருவோம், அதனால் பசங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கும். சூப்பராகவும் எடுத்து சாப்பிட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. இது கொண்டக்கடலை நிறைய சத்து இருக்குப்பா, அதான் கொண்டக்கடலையும் கோதுமையும் நான் மிக்ஸ் பண்ணி தான் அடிக்கடி தோசை வடை சுடலாம், தோசை சுடலாம். இந்த கொண்டக்கடலை மாவு வச்சு அதுக்கப்புறம் பணியாரம் செய்யலாம், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் கொண்டக்கடலை மாவு. நான் அதை வச்சு பணியாரமும் தோசையும் ஒரு நாள் உங்களுக்கு சுட்டு காமிக்கிறேன். 2 கிலோ கொண்டக்கடலை வாங்கி திரிச்சு வச்சுக்கோங்க, கோதுமை வாங்கி வச்சுக்கோங்க. இது 2 இருந்தால் போதும், வித விதமாக டிஷ் செஞ்சு பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம். போன வீடியோவில் போட்டோம்ல இந்த பேன் கேக்குங்க, அந்த கேக்குக்கு இந்த மாவு கூட போடலாம். இது 1 பங்கு, 1/2 பங்கு மைதா மாவு, 1/2 பங்கு கோதுமை மாவு, 2 முட்டை. முட்டை பிடிக்காதவங்க வாழைப்பழத்தை கூட மிக்ஸ் பண்ணி போட்டு சுட்டு கொடுங்க, பிள்ளைகளுக்கு சூப்பராக சாப்பிடுவாங்க. ரொம்ப நல்லது பா சத்து. அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேங்க, கிட்டத்தட்ட 5-5 பொருளாக நான் திரித்து வச்சுருக்கேன். அது மாதிரி நீங்களும் 100 வாங்கி திரித்து வச்சுக்கோங்க. நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேங்க என்னென்ன போட்டு நான் வாங்கி திரிக்கிறேங்க. ரெடி ஆகிடுச்சுப்பா. இன்னொன்று எண்ணெய் இல்லாமல் சுட்டு காமிக்கிறேன், அதுக்கு பிறகு எண்ணெய் வச்சு விடுவோம். என்னப்பா சூப்பராக இருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும் சப்பாத்தி. குருமா ரெடி ஆகிடுச்சுப்பா. எண்ணெய் ஊற்றி சுடுவோம்ப்பா. ஃபஸ்ட்டு ஒர்க்கு 2 பக்கமும் வெந்துட்ட பிறகு எண்ணெய் ஊற்றும். என்னப்பா அப்போ நல்லாயிருக்கும். சும்மா பேருக்கு 1 ஸ்பூன் ஊற்றினா போதும். எங்கள் வீட்டு குட்டீஸுக்கெல்லாம் எண்ணெய் ஊற்றினா சாப்பிடாதுங்க, வெறும் கல்லில் போட்டு கொடுத்தா தான் சாப்பிடுங்க. ஏன்னா அதை அப்படியே நான் பழகிட்டேன். சப்பாத்தி மட்டும் அப்படி சுட்டு கொடுப்பேன், மற்றபடி பூரி எண்ணெயில் போட்டு எடுத்தாலும் பூரினா சாப்பிடுவாங்க, சப்பாத்தி வந்து எண்ணெய் இல்லாமல் தான் சாப்பிடுவாங்க. பெரிய பையன் அப்படி தான் சாப்பிடுவானோ, குட்டிஸ் 2 அப்படி தான் சாப்பிடும். மச்சாம் பிள்ளை, குழந்தை பிள்ளைங்க எல்லாத்துக்குமே எண்ணெய் இல்லாமல் தான் சப்பாத்தி சுட்டு கொடுப்பேன். ஏன்னா இதில் நம்ம எண்ணெய் நெய் எல்லாம் ஊற்றுறோம்ல, குருமால ஃப்ரெஷ் க்ரீம்லாம் ஊற்றுறனால அதுக்கு இது பேலன்ஸ் ஆகிடும். சரிங்களாப்பா, ரெடி ஆகிட்டு பாருங்கள்.
நம்ம ஃப்ரெஷ் க்ரீம் போட்டு வண்ணப்பா இது ரொம்ப டேஸ்டாக இருக்கும். ஃப்ரெஷ் க்ரீம் ஒன்றும் இல்லைப்பா, பால் ஆடை இருக்குது பார்த்தீங்களா, அது ரெண்டு மூணு நாள் ஆடை எடுத்து வச்சுட்டு மிக்சியில் போட்டு அடிச்சிங்கன்னா ஃப்ரெஷ் க்ரீம் ரெடி ஆயிடும். இதை கடையில் நீங்கள் வாங்கினீங்கன்னா 200 ரூபா 150 ரூபா ஆகும். நாலு நாள் பால் எடுத்து நீங்கள் அப்பப்போ ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா அந்த ஆடையை மிக்சியில் ஒரு அடி இல்லைனா ஒரு கரண்டி வச்சு கூட நல்லா கலக்கினீங்கன்னா க்ரீமாக வந்துடும். அதை அப்படியே மேலே தூக்கி ஊற்றிட வேண்டியதுதான். அதுதான் ஃப்ரெஷ் க்ரீம் ரெடி ஆகிடுச்சுப்பா. சப்பாத்தி குருமாவும் ரெடி ஆகிட்டு இங்கே பாருங்கள் சப்பாத்தி எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் பிக்க வேண்டியது அவசியம் இல்லை, அவ்வளோ நல்லாயிருக்கும் இந்த கொண்டக்கடல மாவு. இன்னொரு சப்பாத்தி பிச்சு காமிக்கிறேன். இது வந்து எண்ணெய் இல்லாமல் சப்பாத்தி, அது எண்ணெய் ஊற்றினது பாருங்கள் எவ்வளோ டக்கு டக்குன்னு பிய்து பாருங்கள். இப்போ நான் டேஸ்ட் பண்ணிட்டு சொல்கிறேன் என்னப்பா. சூப்பராக இருக்குப்பா. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ அடுத்து அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.